கூட்டத்தொடர்ச்சிக்கு 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தாவேக நிர்வாகிகள் புஷி ஆனந்த் மற்றும் ஆதவர்ஜுனா மற்றும் நிர்மல்குமார் மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலர் மதிகலன் உட்பட தாவேக நிர்வாகிகள் மீது கரூர் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த கரூர் நகர காய்வாளர் மணிவண்ணன் விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது இந்த கரூர் கூட்டத்தொடர்ச்சி சம்பவத்தில் தாவேகர் மீது வழக்கு செய்த கரூர் நகர காவலர் மணிவண்ணன் காத்துறை பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலொட்டி 59 காவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் மணிவண்ணன் உட்பட 18 பேரை மற்றும் காத்துறை பட்டியலில் வைத்து மத்திய மண்டல காவல்துறை தலைவர் பாலகரசன் உத்தரவிட்டார். விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.